செவ்வாழையில் மற்ற பழங்களை விட கலோரிகள் மிகவும் குறைவு என்பதால் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் தினமும் ஒரு செவ்வாழை பழத்தை சாப்பிட்டு வந்தால் பசி நீண்ட நேரம் எடுக்காமல் இருக்கும். இப்பழத்தில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இரத்த அணுக்கள் அளவை சீராக வைத்து கொள்ளும். பல்வலி, பல் அசைவு போன்ற உபாதைகள் செவ்வாழைப்பழம் விரைவில் குணப்படுத்தும். பல் தொடர்பு உள்ள நோய்கள் ஏற்பட்டால் 21 நாட்கள் செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தால் பல் பலம் பெறும். சொறி, சிரங்கு, தோலில் வெடிப்பு போன்ற சரும வியாதிகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். செவ்வாழையில் அதிகமான சத்துக்கள் உள்ளன. குறிப்பாக பீட்டா கரோட்டின் தரணிகள் தடிமானவதை தடுக்கும் மற்றும் உடலை இருதய புற்றுநோயின் தாக்குதலிலிருந்து பாதுகாக்கும். பீட்டா கரோட்டின் உடலுக்கு ரொம்ப நன்மை உண்டாக்கும். கண்களின் ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் வலிமையையும் ஆரோக்கியத்தையும் சீராக வைத்து இருக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். செவ்வாழையில் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. சிறுநீரக கற்கள் உண்டாவதை தடுக்கும். உடலில் கால்சியம் உறிஞ்சுவதை அதிகரிக்கும். எலும்புகளின் ஆரோக்கியத்தையும் வலுப்படுத்தும். சிறுநீரக பிரச்சனைகளிலிருந்து தற்காத்து கொள்ள வேண்டும் என்றால் தினமும் ஒரு செவ்வாழை சாப்பிடுவது ரொம்ப நல்லது. செவ்வாழை பழத்தை தொடர்ந்து 7 நாட்கள் உட்கொண்டு வர சரும நோய் விரைவில் குணமாகும். எப்பொழுதும் சோம்பலாய் இருப்பவர்களுக்கு இப்பழம் சிறந்த மருந்து ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.